ஆனாலும் கவிஞன் என்றால் தனித்து நிற்பவன் கண்ணதாசன் ஒருவன் மட்டுமே. வானீர ஓங்கின்று விஸ்வரூபம் எடுத்திருக்கின்றான். அவன் தொடாத துறைகளே இல்லை. வார்த்தைகளை தேடி அவன் அலைந்ததில்லை. யுகக்கவிஞன் பாரதிக்கு வசப்பட்டது போல் வார்த்தைகள் எல்லாம் அவன் முன்பு என்னை எடுத்துக்கொள், என்னை எடுத்துக்கொள் என்று மண்டியிட்டு நின்றன. அவன் எடுத்தாண்டான் கவிதைகளாய், அற்புதமாய் நிற்கின்றன. அவைகள் எல்லாம் காலத்தை தாண்டி வைர வரிகளாய். ரொம்ப ரத்ன சுருக்கமா பேசுறேன் பாருங்க. மிகப்பெரிய தத்துவங்களை எல்லாம் எளிதாக சொன்னான். சங்க இலக்கியங்களே விருத்துரைத்து பண்டிதர்களுக்கு மட்டுமே புரிகின்றவற்றை எல்லாம் பாமரர்களுக்கும் புரியும் வண்ணம் எளிய தமிழிலே இனிதாக சொன்னான். காதலை சொல்லும் போது பாருங்க, முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ கண்ணம். காதலிப்பவர்களுக்கு புரியும், காதலித்தவர்களுக்கு தெரியும் காதலின் பெருமை எத்தகையது என்று. அவன் இன்னும் சொல்கின்றான், சங்கப்பாடலை நாம் பாடியிருப்போம், செம்புல பெயர் நீர் போல் அன்புடைய நெஞ்சம் தாங்க அனந்தனவே என்று. அந்த காதலை எப்படி அவன் சொல்கின்றான் பாருங்கள். சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை, தந்து விட்டேன் என்னை, உன்னை பார்த்தேன் நான் எதையுமே சிந்திக்கவில்லை, என்னை தந்து விட்டேன் என்று சொன்னால் அதுதான் உண்மையான காதலின் அடித்தளம். அதனை உணர்ந்து உரைத்தவன் கண்ணதாசன். இன்னொரு பாருங்கள், இந்த பால்மேலை பாட்டுல கேட்டிருப்பீங்க, நீரோடும் வைகையிலே நின்றோடும் மீனே, அந்த பாட்டுலாம் வரும் இல்ல, அதுல வரும் அந்த காதலின் கண்ணியத்தை எவ்வளவு அழகாக சொல்கின்றான் பாருங்கள். நான் காதலினும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே. கருணை என்பது அளவற்ற அன்பின் வடிவம். மனைவி பெருமிதத்தோடு சொல்கின்றாள், நீ என் மீது காட்டிய அளவற்ற அன்பிற்கு, காதலுக்கு நான் பரிசாக தந்தேன். நீ எனக்கு தந்த பரிசு கட்டிலே, நான் உனக்கு தந்த பரிசு இதோ இந்த தொட்டிலே என்று அந்த இல்லற தர்மத்தை எவ்வளவு அழகாக எடுத்துரைத்துள்ளான் பாருங்கள். அவன்தான் கண்ணதாசன். இன்னொன்று சொல்கின்றேன், அந்த காதலியை வரிஞ்சு பாடும்போது பாமணிப்புல சொல்லுவான், பறவைகளில் அவள் மணிப்புறா என்று. எவ்வளவு சிந்திப்பதில் தெளிவானவன் கண்ணதாசன். வார்த்தைகளை அங்கே இங்கே போட்டு நிரப்புபவன் அல்ல. நோ ஃபில் தி பிளாங்க்ஸ், கிளியர் திங்கிங், கிளாரிட்டி திங்கிங். ஏன் மாடப்புறா என்று சொல்லியிருக்கலாமே.